Hare Krishna devotees, Hare pranam. Krishna Mataji, Hare Hare Krishna Krishna Mataji. Mataji, Hare Krishna, Hare Krishna, Hare pranam, Krishna, pranam. Hare Krishna, Rukmini Hare Mataji, Krishna pranam. Mataji, Pranam Hare Krishna Mataji. Mataji, Hare Mataji, Krishna, Pranam pranam, Mataji. pranam, Pushpa Mataji, pranam, Vijay Kumar Mataji, pranam, Rukmini Mataji, pranam, Rajesh Kumar Hare Mataji. Krishna Mataji, Hare Krishna, Padma Mataji, Prema Mataji, pranam. Hare Krishna, மத்தாஜி Hare இன்னைக்கு Krishna. உங்களை நான் மங்கள பார்க்கவே இல்ல மத்தாஜி, காணும் மத்தாஜி உங்களையே. ஆமா மத்தாஜி, நான் சைடுல நின்னுட்டு இருந்தேன், அது தெரிஞ்சிருக்காது. மத்தாஜி சரி. நாளைக்கு உங்க டாக்டர் கூட வாங்க மத்தாஜி, உங்க டாக்டரை நான் பார்க்கவே இல்ல மத்தாஜி. அவசியம் அவசியம் மத்தாஜி. ஹரே கிருஷ்ணா, பிரணாம் துர்கா மத்தாஜி. மாதாஜி அவங்க சன்னையும் பார்த்தேன், உங்க டாக்டரை பார்க்கவே இல்ல மத்தாஜி. அவசியம் மத்தாஜி, அவசியம் அவசியம். கீழே இதுல இருப்பான்னு நினைக்கிறேன், டெம்பிள்ல. அவசியம் மத்தாஜி, கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். ஹரே நாளைக்கு மங்கள ஆரத்தியில கூட்டிட்டு வாங்க மத்தாஜி, உங்க பக்கத்துல நிக்க வச்சுக்கோங்க, அதான் பார்க்க ஹரே முடியும். கிருஷ்ணா மத்தாஜி. மகானோட அனுகிரகத்துல இன்னைக்கு இது உடுப்பி போயிட்டு இன்னைக்கு சாயந்தரம் கிளம்புற மாதிரி இருக்கு மத்தாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்படியா மத்தாஜி? ஓகே மத்தாஜி. Pranams, Hare Krishna, pranams, devotees, pranams, Hare Krishna, Hare Krishna, Sarvam Das Prabhuji, pranams, Janaki Raman Prabhuji, pranams, Krishnamurti Prabhuji, pranams, Hare Hare Krishna Mataji, Hare Krishna. pranams, Hare Krishna, Hare Krishna, Hare Krishna, Padma Mataji, Prema Mataji, எல்லாருக்கும் என்னோட வணக்கங்கள். ஹரே கிருஷ்ணா. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா, பிரணாம்ஸ். மகானோட அனுகிரகத்துல நம்ம நல்லபடியா ஷார்ட் பாகவதம் கிளாஸ் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். கிருஷ்ணாஸ் பிளெஸிங், பரம்பரையோட அனுகிரகம் நமக்கு மார்னிங்ல இந்த மாதிரி நல்லபடியா நம்ம பாக்குறது. உண்மையிலேயே வந்துட்டு இஸ்கான். ஹரே கிருஷ்ணா, பிரணாம்ஸ் பிரபுஜி, பிரணாம்ஸ் பிரணாம்ஸ். ஓகே, நம்ம வந்து 8th சாப்டர் பாக்குறோம். கேண்டோ 1ல 8th சாப்டர் நம்ம பாக்குறோம் பகவானோட அனுகிரகத்துல. ரொம்ப பிளெஸ்டு சோலுக்கு தான் இந்த மாதிரி ஒரு ரொம்ப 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 சுகிருத்தியுள்ள சோலுக்கு தான் இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். உண்மையிலேயே நம்மளாம் ரொம்ப கிரேட்ஃபுல்லா இருக்கணும். நம்மளோட கிராட்டிடியூடோட இருக்கணும். சரிங்களா? நம்மளோட பரம்பரைக்கு, ஆச்சாரியர்களுக்கு, பகவானுக்கு இந்த அளவுக்கு ஒரு கண்டிஷன் வேர்ல்டுல ஒரு மோஸ்ட் ஃபாலன் சோலா இருக்கிற நமக்குலாம் வந்து பகவானோட மர்சி இந்த மாதிரி நமக்கு வந்து பர்த்டே லைஃப் சைக்கிள்லேருந்து வெளியில வருது, பகவானுக்கு பக்தி பண்றது, அதுவும் பானஃபைட் பரம்பரால ப்ராப்பர் கைடன்ஸ்ல கிடைக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப வார்த்தைகளே கிடையாது. அந்த அளவுக்கு நம்ம வந்து பிளெஸ்டு சோல்ஸா இருக்கும். ஸோ அதை நம்ம உணரணும். கிராட்டிடியூடோட அதை ஒரு ஒரு க்ஷணமும் நம்ம நல்லபடியா நம்ம வந்துட்டு அவங்களோட கைடன்ஸ்ல நம்ம வந்து ப்ராப்பரா ப்ராக்ரஸ் ஆகிறதுக்கு அதுக்குமே தெம்பு, அதுக்கான அந்த நாலேஜ் எல்லாமே பகவான் கொடுக்கணும், பரம்பரை கொடுக்கணும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு இன்னைக்கான கிளாஸ் நம்ம நல்லபடியா நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஹரே கிருஷ்ணா. 15.15 ஸ்லோகத்துல பகவான் சொல்றாங்க இல்லையா, சர்வஸ் விச்சாகம் சன்னிகிஷ்டம், ரிமெம்பரன்ஸ், நாலேஜ்லாம் பகவான் தான் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ஃபர்கெட்ஃபுல்னஸ்லாம் நம்ம மெட்டீரியல் விஷயங்கள்ல நம்மளுக்கு ஃபர்கெட்ஃபுல்னஸ் வரணும். ஸ்பிரிச்சுவலா நம்மளுக்கு நல்ல ரிமெம்பரன்ஸ் வரணும். கிருஷ்ணாவோட டிவோட்டி அப்படின்னு அதுக்கான நாலேஜ் நம்ம எந்த டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் நம்ம ப்ராப்பரா ப்ராக்ரஸ் ஆகணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இன்னைக்கு கிளாஸ் நம்ம நல்லபடியா ஸ்டார்ட் பண்ணுவோம். யாருக்கும் மங்களாச்சரன் ஆஃபர் பண்ணணும் அப்படின்னு அவசியம் ஆஃபர் பண்ணி கொடுங்க. ஹரே கிருஷ்ணன். Hare Krishna Mataji, படிக்கிறோம் மாதாஜி. அவசியம் பிரபுஜி ஆஃபர் பண்ணி கொடுங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Ajnanatimandasya Jnananjana Shalakaya Chakshurun Militam Yena Tasmai Sri Gurave Namaha. Sri Chaitanya Manobishtam Sthapitam Yena Bhutale Swayam Rupa Kadamahim Tadadi Swapadam Digam Bandi Aham Sri Guru Sri Yuda Padakamalam Sri Gurun Vaishnavam Cha Sri Gurum साक्रजातं सह गणरघुनाथं विदं तं स जीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्णपादं सह गणललिता श्री विशाखां विदां च हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगतपते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानो सुधा देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुपश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण हिताय च जगत किताय कृष्णाय गोविंदाय नमो नमः नमो महावदन्ताय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नामने गौरद्विषे नमः गुरवे गौरचंद्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः
மூகம் கரோதி வாசாலம் பங்கம் லங்கயிதே கிரும் யத்கிருபாத் தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரணம் பரமானந்தம் மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம் நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கிரயே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக नम ओं विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामी इति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे नारायणं नमस्कृतं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत् नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवते सेव्यां भगवती उत्तमश्लोके भक्ति भवति नष्टगी पंचतत्वमहं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताद्यं नमामि भक्तशक्तिकं जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे हरे कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, ஹரி போல். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம வந்து 1.8.4 ஸ்லோகம் நம்ம பார்க்கணும். அதாவது குந்தி மகாராணியின் பிரார்த்தனைகள் அப்படின்றது ரொம்ப ரிலீஸ் தரக்கூடிய ப்ரேயர்ஸ். எல்லா ப்ரேயர்ஸும் அப்படிதான். ஹரே கிருஷ்ணா. சரி, நம்ம அப்படியே நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். யாரும் ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா? நான் வாசிக்கிறேன் மாதாஜி. நான் வாசிக்கிறீங்க. பிரேமா வாசிக்கிறேன். பிரேமா மாதாஜி வாசிங்க, பத்மா மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. சாந்தவ்யாமாச முனிபிர்ஹத பந்தூன் கசார்பிதான் பூதேஷு காலஸ்ய கதிம் தர்சனஸ்ய ந பிரதிக்ரியாம். ஹரே ஹரே கிருஷ்ண மாதாஜி. சாந்தவ்யாம் ஆச முனிபிர்ஹத பந்துன் சுசார்பிதான் பூதேஷு காலஸ்ய கதிம் தர்ஷன் ந பிரதிக்ரியாம். ஹரே கிருஷ்ணா. ஜானகிராமன் பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே சாந்தாவயாம் ஆச முனிபிர்ஹத பந்தூன் சுகார்பிதான் பூதேஷு காலஸ்ய கதிம் தர்சயன்ன பிரதிக்ரியாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. விஜயகுமார் மாதாஜி, இது ஸ்லோகமும் மொழிபெயர்ப்பு கிருஷ்ணா மாதாஜி. நான் வாசிக்கிறேன் மாதாஜி. மொழிபெயர்ப்பு. சாந்தவ்யாமாச முனிபிர்ஹத பந்தூன் சுசார்பிதான் பூதேஷு காலஸ்ய கதிம் தர்சயன்ன பிரதிக்ரியாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாஸ் மாதாஜி. விஜயகுமார் மாதாஜி, ஸ்லோகமும் மொழிபெயர்ப்பு வாசிச்சு கொடுங்க. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. சாந்த்வயாம் ஆச முனிபீர் அத பந்துன் சுச்சார்பிதான் பூதேஷு காலஸ்ய கதிம் தர்சயன்ன பிரதிக்ரியாம். மொழிபெயர்ப்பு. சர்வசக்தி படைத்தவரின் கடுமையான சட்டங்களும் அவற்றின் பிரதிபலன்களும் எப்படி ஜீவராசிகளிடம் செயற்படுகின்றன என்பதை எடுத்து கூறி அதிர்ச்சியும் பாதிப்பும் அடைந்திருந்தவர்களை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் முனிவர்களும் சமாதானப்படுத்த ஆரம்பித்தனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ் டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம வந்து இந்த ஸ்லோகத்துல அழகா பகவான் வந்து எப்படி ஒரு மெட்டீரியல் வேர்ல்டோட கஷ்டங்கள், அதில் வந்து டெம்பரவரி, அதுக்கு நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் தரக்கூடாது அப்படின்றதும், நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றது இதில் நம்ம அழகா இந்த ஸ்லோகத்தில் நம்ம லேர்ன் பண்றோம். சரிங்களா? ஏன்னா அவங்களாம் இப்போ எப்படி இருக்காங்க, அவங்க மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னா, எல்லாரும் இழந்துட்டாங்க இல்லையா? பாண்டவர் சைலையும் பெரும் இழப்பு. அபிமன்யு அவங்களோட, அப்புறம் திரௌபதி அம்மாவோட குழந்தைங்க, அப்புறம் இன்னும் நிறைய இல்லையா? அது சொல்லிட்டே போகலாம். அந்த மாதிரி இழப்பு. அதே மாதிரி இந்த சைட்லயும் கௌரவர்கள் சைட்லயும் எல்லாருமே ஆல்மோஸ்ட் அவங்க வந்து இழந்துட்டாங்க எல்லாரையும். இத்தனைக்கும் அவங்களுக்கு அதர்மம் பண்ணவங்க தான். ஆனாலும் அவங்களும் எழுந்ததை இவங்க வந்து ரொம்ப வேதனைப்படுறாங்க. அதான் டிவோட்டிஸோட அடையாளம் அப்படின்றது. டிவோட்டிஸ் எப்பயுமே தன்னலம் இல்லாம இருப்பாங்க, எல்லாத்தையும் கம்பேஷனோட இருப்பாங்க. அது விரோதியா இருந்தாலும் அவங்ககிட்ட அன்பா தான் இருப்பாங்க. இதெல்லாம் தான் நம்ம டிவோட்டிஸ் அடையாளமா நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? 12th சாப்டர்ல பகவான் வந்து அழகா சொல்லியிருக்காங்க, எப்படி இருந்தா எனக்கு பிடிக்கும், இப்படிலாம் இருந்தா எனக்கு பிடிக்கும் அப்படின்றது ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி டிவோட்டிஸ் அப்படின்னும் போது அவங்களுக்கு அந்த கம்பேஷன் இதெல்லாம் இருக்கும். ஸோ அந்த வகையில் அவங்களாம் ரொம்ப சோகமா இருக்காங்க. இப்போ எல்லாரும் இழந்த அந்த ஒரு கஷ்டத்துல
அப்ப பகவான் வந்து அவங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்றது. நம்ம ஏற்கனவே நம்ம நிறைய தடவை நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். நம்மளுக்கு இருக்கிற கிரந்தம் எல்லாமே பாஸ்ட் டைம்ஸ், சரிங்களா, பகவத்கீதை, பாகவதம் எல்லாமே உபனிஷத்து நமக்கு லெசன். பகவானோட ஒவ்வொரு அவதாரங்கள், ஒவ்வொரு அசைவுகள் நமக்கு லெசன், சரிங்களா. டிவோட்டிஸ் படுற கஷ்டம்லாம், அந்த கஷ்டம் அவங்களுக்கு நிஜமாலுமே அது கிடையாது. ஏன்னா அவங்கலாம் வந்து எப்பயுமே இந்த அவதாரம் அதெல்லாம் எப்படி அப்படின்னா, இப்ப எப்படி ஒரு மூவில வந்து ஹீரோவா வில்லனா ஆக்ட் பண்ணிட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்கவுங்க பொசிஷனுக்கு போறாங்களா, அது மாதிரி பகவான் டிவோட்டிஸ் எப்பயுமே டிரான்ஸ்ல தான் இருப்பாங்க. பகவான் இன்கார்னேஷன் பண்ணும்போது எல்லா டிவோட்டிஸ் இல்லாம வருவாங்க. இப்ப நம்ம கிருஷ்ண இதுல பாக்குறோம் இல்லையா, துவாபரகத்துல பகவான் சுயம் கிருஷ்ணா வரும்போது தேவர்கள் வராங்க, அப்புறம் கூடவே பலராமர் எல்லாரும் வராங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. சோ அவங்க எல்லாம் வந்து அந்த பாஸ்ட் டைம்ல பங்கு எடுத்துக்கிறாங்க. அந்த பாஸ்ட் டைம் எல்லாம் நமக்கு லெசன், எல்லாமே லெசன். ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா அதை எப்படி ஃபேஸ் பண்ணணும், கஷ்டத்துல எப்படி தர்மத்தை கடைபிடிக்கணும், கஷ்டப்பட்ட நிலையில எப்படி பக்தி பண்ணணும், எப்படி அதை வந்து நம்ம ஸ்திரமா பண்ணணும். பிரகலாத் மகாராஜர் ஒருத்தல் எல்லாத்துலயும் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. சோ அதுதான் அதனாலதான். ஆனா நம்ம என்ன நினைச்சிடோம்னா, கிருஷ்ணா வழிபட்டா கஷ்டம் வரும் போல இருக்கு, பாண்டவர்கள் இப்படி பக்தி பண்ணாங்களே அவங்களுக்கே கஷ்டம் வந்துச்சு. அது அவங்களுக்கு கஷ்டம் கிடையாது. அப்படிப்பட்ட கஷ்டமான நிலையிலையும், ஏன்னா அந்த மாதிரி கஷ்டம் நமக்கு ஒரு துளி வந்தா கூட நம்மளால தாங்க மாட்டோம். அவங்களுக்கு அவ்வளோ வந்துட்டு அந்த ரிவர்சல் அந்த இது நம்ம பார்க்கணும் லைஃப்ல, சேலஞ்சஸ் நம்ம பார்க்கணும் இல்லைங்களா. அதுல ஒரு துளி வந்தா கூட நம்மளால தாங்க முடியாது. ஆனா நம்ம என்ன லெசன் நம்ம லேர்ன் பண்றோம்னா, பகவான் அவங்க மூலியமா இந்த மாதிரிலாம் தர்மத்துக்கு வந்து இது சேலஞ்சஸ் வரும்போது, கஷ்டம் வரும்போது என்ன பண்ணணும் அப்படின்ற பிரகலாதர் மூலியமா, பாண்டவர்கள் மூலியமா, நிறைய டிவோட்டிஸ் மூலியமா, இந்த அத்தியாயத்திலே குந்தி மகாராணி பிரேயர்ஸ் நம்ம பார்க்க போறோம். அப்புறம் எனக்கு திரும்ப திரும்ப கஷ்டத்தை கொடு அப்படின்னு தான் பகவான் வந்துட்டு அவங்க வேண்டிக்கிறாங்க இல்லையா. சோ அதை தான் நம்ம வந்துட்டு லெசனா நம்ம எடுத்துக்கிறது. ஏன்னா நம்மளுக்கு எல்லாமே பகவான் வந்து ஸ்பூன் ஃபீட் பண்றாங்க. இந்த மாதிரி எல்லாம் இருக்கும் தான், நீ வந்து என்ன பண்ணணும், இதுல நீ பக்தி பண்ணணும், உனக்கு கடமையை விடக்கூடாது, அதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம இரக்கத்தோட இருக்கணும் அப்படின்றதையும் பகவான் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க இல்லைங்களா. சோ இதை நம்ம எடுத்துக்கிறோம். அந்த வகையில தான் இந்த ஸ்லோகத்திலயும் வந்து இப்ப பாண்டவர்களுக்கு அந்த இழப்பு அப்படின்றதெல்லாம் ஒரு இருக்கு அப்படின்றது மெட்டீரியல்ல. ஆனா ஒரு அவங்களாம் டிவோட்டிஸ், செலிபிரிட்டி டிவோட்டிஸ், அதுக்கெல்லாம் சிரமப்படுறவங்க இல்லை. ஆனா அந்த மாதிரிலாம் நம்மளுக்கும் லைஃப்ல இருந்துன்னா அதை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படின்றதான். அதுல ஒரு துளி வந்தா கூட நம்மளுக்கு தாங்க மாட்டோம், பட் ஸ்டில் நம்மளுக்கு லெசன், சரிங்களா. அதுதான் நம்ம பாக்குறது. ஸோ அப்போ மெட்டீரியல் விஷயம்லாம் எவ்வளோ டெம்பரவரி, ஸ்பிரிச்சுவல் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்றத வந்து பகவான் நமக்கு அழகா கைட் பண்றாங்க, முனிவர்களும் பகவானும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். பொருளுரையில நம்ம அப்படி வாசிக்கலாம். பரம புருஷ பகவானின் ஆணைப்படி எங்கும் உறுதியான இயற்கை சட்டங்களை எந்த ஜீவராசியிலும் மாற்றி அமைக்க இயலாது. நம்ம அதை தான் ட்ரை பண்ணுவோம். நம்ம மாற்றி அமைக்க இயலாதுன்னு ரொம்ப தெளிவா இருக்கு. லா ஆஃப் நேச்சர் நம்ம மாத்தவே முடியாது இல்லையா. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், அதெல்லாம் மாத்தி நம்ம வந்து எப்படியாவது லார்ட்ஷிப் பண்ணணும், நான் நினைச்சது நடந்துடணும், நம்ம இஷ்டப்படி எல்லாமே நடக்கணும் அப்படின்ற ஒரு மாயை, அந்த ஃபால்ஸ் ஈகோ டாமினேட் பண்ணி நம்ம என்ன பண்ண வைப்போம், அதுல கொண்டு வந்துரும். லா ஆஃப் நேச்சரே மாத்துற அளவுக்கு எவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுக்கிறோம் பாருங்க லைஃப்ல இல்லையா. இயற்கையோட ஒன்றி போகாம எல்லாம் அந்த ஃபால்ஸ் ஈகோல முன்னாடி வந்து நின்றுது இல்லையா. ஆனா இங்க நம்ம ரொம்ப தெளிவா அழகா பிரபுபாத் என்ன சொல்றாங்க, பரமபுருஷ பகவானின் ஆணைப்படி பகவானோட கண்ட்ரோல்ல எங்கும் உறுதியான இயற்கை சட்டங்கள், இந்த இது இருக்கு சட்டத்திட்டங்கள், அதாவது ரூல்ஸ், தர்மம், லா ஆஃப் நேச்சர் சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து எந்த ஜீவராசியாலையும் மாற்றி அமைக்க முடியாது. அதை நம்ம ட்ரை பண்ணோம்னா கண்டிப்பா நம்மளுக்கு வேதனை தான் மிஞ்சும், ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி நிறைய ஸ்ட்ரெஸ்ஸா தான் நம்ம இருப்போம். ஆனா நம்ம அதை தான், அதனால தான் வாழ்க்கையில் நம்ம ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிறது இல்லைங்களா. அப்ப ஜீவராசிகள் எப்பொழுதும் சர்வசக்தி படைத்த பகவானுக்கு கீழ்ப்பட்டவர்கள் ஆவார்கள் அப்படின்னு நம்ம எங்க தெரிஞ்சுக்கிறோம். கண்டிப்பா நம்ம எல்லாரும் பார்ட் அண்ட் பார்சல் பகவானுக்கு. எல்லா விதிகளையும் சட்டங்களையும் ஆஹ் ஏற்றுபவர் வந்து யாரு, பகவான். கண்டிப்பா இல்லைங்களா. பகவான் தர்மம்னா என்ன அப்படின்னு ஒரு வார்த்தையில சொல்லணும்னா, பகவானோட திருவாயிலிருந்து பகவான் திருவாயிலிருந்து என்ன வருதோ அது தர்மம், அதுதான் இல்லையா. நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அதனால பகவான் அவங்கதான் வந்து அந்த சட்டத்திட்டங்களை நம்மளுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். அதுதான் தர்மம், அதுதான் மதம். மதம்ன்றது என்ன, ரிலிஜன் என்ன, அதுதான் தர்மம். பகவானோட உபதேசங்கள், அவங்களோட கைடன்ஸ், அதை நம்ம இங்க பாக்குறோம், சரிங்களா. யாராலும் எவ்வித மத கொள்கையும் உண்டாக்க முடியாது. அதை தாண்டி மனுஷங்களை ஏதாவது அங்கங்க உருவாக்கி வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அதெல்லாம் நம்மளுக்கு ஃபாலோ பண்ணணும் கிடையாது, அதெல்லாம் தர்மமும் கிடையாது, சரிங்களா. அதெல்லாம் வந்து ஃபேக்.
நம்மளுக்கு இதெல்லாம நல்லா தெரியாது. ஏன்னா நிறைய நம்ம கலியுகத்தோட நேச்சராவே நம்ம பார்க்குறோம், மிஸ்கைட் ஆயிடுவோம். ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது கொஞ்சம் மிஸ்டேக் பார் வச்சு பண்ணாங்கன்னா, அவங்ககிட்ட ரொம்ப சக்தி இருக்கு. நம்ம அவங்ககிட்ட போனா நம்மளோட கஷ்டம் எல்லாம் தொலைஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிடுறோம்? நம்ம இல்ல, பொதுவா போய் அது மாதிரிலாம் நிறைய இடத்துல இருக்கிறதெல்லாம் நம்மளால பார்க்க முடியுது இல்லைங்களா? ஆனா அதெல்லாம் வந்துட்டு ஃபேக். அதெல்லாம் நம்ம அதுக்கெல்லாமே நம்ம ரொம்ப கிராட்டிடியூடோட இருக்கணும். பரம்பரைக்கு, பகவானுக்கெல்லாம். ஏன்னா நம்ம இந்த அளவுக்கு ஒரு பானஃபிட் பரம்பரையில இருந்து இவ்வளோ அழகா பகவத்கீதை, பாகவதம் லேர்ன் பண்ணி சுப்ரீம் பகவான் கிருஷ்ணாவுக்கு நம்ம பக்தி பண்றோம் இல்லைங்களா? ஸோ அதனால ஆனா வந்து என்ன ஆயிடுது, மனிதர்களே சில சமயம் அதெல்லாம் உருவாக்கிடுறாங்க. அது மதம் வராது அப்படின்றத ரொம்ப தெளிவா நம்ம பார்க்கிறோம். மகான் கட்டளைகளை பின்பற்றும் மதம் உண்மையான மதமாகும். ரொம்ப தெளிவா பிரபுபாதா நமக்கு கைடன்ஸ் கொடுக்குறாங்க. அப்ப பகவானின் கட்டளைகளில் பகவத்கீதையில் தெளிவாக கூறப்பட்டுள்ள. சரி, அப்ப பகவான் எதுல கொடுத்துருக்காங்க? அவங்களோட உபதேசம் தான் மதம், அதுதான் தர்மம். அப்ப அது நம்மளுக்கு எங்க கிடைக்கும்? பகவத்கீதையில் கிடைக்குது. நம்மள ரொம்ப ஃபார்ச்சுனேட், நல்லா படிச்சிடுறோம் இல்லையா? ஆனா ஃபாலோ பண்றதுல கொஞ்சம் சேலஞ்சஸ் இருக்கு. அனைவரும் பகவானை அல்லது அவரது கட்டளையை மட்டுமே பின்பற்ற வேண்டும். ஸ்ட்ரிக்டா சொல்றாங்க பிரபுபாத் நமக்கு. சரிங்களா? இதுதான் அந்த தெளிவு, அந்த நாலேஜ் நமக்கு வந்துருது. இது பௌதீகம் மற்றும் ஆன்மீகம் ஆகிய இரு வழிகளிலும் அனைவரையும் மகிழ்ச்சிப்படுத்தும். கண்டிப்பா இல்லைங்களா? நல்லா நம்மளால ரியலைஸ் பண்ண முடியும். பகவான் நம்ம கூட இருந்து நம்மள கைட் பண்றது. சரிங்களா? நம்ம பிளான் பண்றதை விட நம்ம இந்த இயற்கையை நம்ம வந்துட்டு ஓவர் கம் பண்ணி நம்ம பிளான் பண்ணி அதுல நம்ம இது வரணும்னு நினைக்கிறோம் இல்லையா? அதோட கிருஷ்ணாவோட பிளானை நம்ம அழகா அக்செப்ட் பண்ணிட்டோம். நம்ம யோசிக்கவே வேண்டாம், நம்ம பிளானே பண்ண வேண்டாம். பகவானோட பிளானை நம்ம அக்செப்ட் பண்ணிட்டோம்ல, அது நம்மளோட ரொம்ப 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 நல்லதா இருக்கும் நம்ம பிளானை விட. சரிங்களா? ஸோ அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பகவான் அவங்களோட வழிமுறைகளை, அவங்க கொடுத்த அந்த வழிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அது நம்மளுக்கு எப்பயுமே சந்தோஷத்தை தான் தரும். அந்த நேரத்தில் கொஞ்சம் சிரமமா இருந்தாலும் அது நம்மளுக்கு கண்டிப்பா சந்தோஷத்தை தான் தரும். அது எப்படி மருந்து, நோய் இருக்கும்போது சாப்பிடும்போது கொஞ்சம் கசப்பா தான் இருக்கும். ஆனா அது நம்மள என்ன பண்ணுது? நோயை கியூர் பண்ணுதுல்ல. அந்த மாதிரி சில சமயம் நம்மளுக்கு என்ன ஆகும்னா, அது எடுத்துக்கிறதுக்கு சிரமமா இருக்கும். ஆனா அது நம்மளுக்கு கண்டிப்பா பௌதீகத்திலயும் சரி, ஆன்மீகத்திலயும் சரி நன்மையே தரும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். இந்த ஜடவலில் இருக்கும் வரை பகவான் கட்டளையை பின்பற்ற வேண்டியது நமது கடமையாகும். இதுலேருந்து வெளியில போய் அதுக்கப்புறம் நம்ம ஆட்டோமேட்டிக்கா அந்த சொரூப்பு நிலையை அடைஞ்சிருவோம் இல்லைங்களா? மேலும் பகவானின் கருணையால் ஜடவுலக பந்தத்திலிருந்து நாம் விடுபடுவோமே ஆனால் அந்த முக்தி பெற்ற நிலையில் கூட நம்மால் பகவானுக்கு உன்னத அன்பு தொண்டாற்ற முடியும் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? பௌதிக விஷயத்திலிருந்து விலகி இருக்கணும் அப்படின்றது. ஆன்மீக பார்வை பெறாத பௌதிக நிலையில் நம்மையோ பகவானையோ நம்மால் காண முடியாது. நம்ம கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கிற வரைக்கும் நம்மளால பகவானை ஃபீல் பண்ண முடியாது. இப்போ மேக்சிமம் நம்ம எல்லாரும் நிறைய சாண்டிங் எல்லாம் பண்றோம், பரம்பரையோட நிறைய லேர்ன் பண்ணணும். நம்மளுக்கு என்ன தெரியும்னா, பகவானோட பிரசன்ஸ் நம்மளுக்கு தெரியும், பகவானோட கைடன்ஸ் நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? ஆனா அந்த மாதிரி இல்லாத பட்சத்துல சாதனாலாம் சரியா இல்ல, நம்ம வந்து பக்தியில இல்ல அப்படின்னா பகவானை நம்மளால உணர முடியாது. நம்மளுமே சோலுன்றத வந்துட்டு சரீரம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருப்போம். சரிங்களா? அதுதான். ஆனால் ஜடப்பற்றுதலில் இருந்து நாம் விடுதலை அடைந்து நமது ஆதியான ஆன்மீக உருவில், அதாவது சொரூப நிலை, ஜீவேர சொரூபை கிருஷ்ணதாஸ், அதில் நம்ம நிலை பெற்றோம் அப்படின்னா நம்மளால என்ன பண்ண முடியும்? பகவானை நேருக்கு நேரம் நம்மளால பார்க்க முடியும், உணர முடியும். பகவான் நம்மளால அந்த ஃபீல் பிரசன்ஸை உணர முடியும். வாழ்வில் பௌதீக கண்ணோட்டத்தை கைவிட்ட பின் நமது ஆதியானதும் பழமையானதுமான ஆன்மீக நிலையில் நிலை பெறுவதே முக்தி எனப்படுகிறது. டிரான்ஸ் அப்படின்றது என்னன்னா, நம்ம அந்த பகவானோட பக்தன் அந்த நிலையை உணர்ந்து இந்த பௌதிக, ஏன்னா இருக்கும் இடமே வைகுண்டம் அப்படின்னு தான் சொல்றாங்க இல்லைங்களா? வைகுண்டத்துல போய் நம்ம என்ன பண்ணுவோம்? பகவானுக்கு சேவை பண்ணுவோம். அப்ப நம்ம இங்க அதை சேவை பண்ணும்போதுமே இடம்ன்றது ஒரு இது இல்லை. நம்ம எங்க இருந்தாலும் பக்தி பண்ணணும். அதுதானே ஒரு எலிவேட்டட் டிவோட்டிஸ். எல்லா பாகத்துல நம்ம பிரேயர்ஸ் பார்த்தீங்கன்னா பகவானுக்கு பக்தி பண்ணணும், அதுதான் கேட்பாங்க. டிவோட்டிஸ் அசோசியேஷன் வேணும். ஏன்னா பகவானுக்கு பக்தி பண்ணா நம்மளுக்கு கண்டிப்பா டிவோட்டிஸ் ஒரு அசோசியேஷன் இருந்தால் தான் அதெல்லாம் நம்மளால பண்ண முடியும். ஸோ இதுதான் பிரதானமா இருக்கும். ஸோ அந்த நிலையில் நம்ம இங்க இருக்கும் போதுமே, இந்த கண்டிஷன் வேர்ல்டில் இருக்கும் போதுமே அது வந்து முக்தி பெற்ற நிலை தான் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். ஆகவே மனித வாழ்வானது முக்கியமாக இந்த ஆன்மீக விடுதலைக்கு நம்மை தகுதியுள்ளராக ஆக்கிக் கொள்வதற்காகவே உள்ளதாகும். பிரபத்தை எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்க. அவ மனித வாழ்க்கையில் நம்ம என்னதான் பண்ணணும்? இந்த ஆன்மீக வாழ்க்கையில நம்மள எலிவேட் பண்ணிக்கணும். அதுக்காக மட்டும்தான் இந்த பிறவி, மனித பிறவி அப்படின்றது. அதை தாண்டி மறுபடியும் அனிமல்ஸ் பேர்ட்ஸ் மாதிரி மறுபடியும் ஈட்டிங், ஸ்லீப்பிங், மீட்டிங், டிஃபெண்டிங்ல நம்மள ஈடுபடுத்திக்கவே கூடாது. அது ரொம்ப வந்து துரதிருஷ்டமான ஒரு நிலை. இருக்கலே துரதிருஷ்டமான நிலைன்றது மறுபடியும் மனித பிறவில நம்ம அனிமல் லைஃப் வாழறதுதான். சரிங்களா?
அப்ப துரதிருஷ்டவசமாக பௌதிக மாயாசக்தியின் ஆதிக்கத்தினால் சில ஆண்டுகளே நீடிக்கும் இந்த அற்பமான வாழ்வை தம்முடைய நிரந்தர வாழ்வாக நாம் ஏற்றுக்கொண்டுள்ளோம். அப்ப என்ன நினைக்கிறாங்க அவங்க? இப்ப இருக்கிற இந்த ஃபேமிலி தான் என்னோட குழந்தை நல்லா இருக்கும், என்னோட ஃபேமிலி நல்லா இருக்கும், இதுலயே தான் நம்ம இருக்கவே போறோம் நிச்சயமா. இதுல அதானே யுதிஷ்ட மகாராஜா சொல்றாங்க, இறப்பு அப்படின்றது தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அதுக்கு தயாராகாம இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப வியப்பா இருக்கு அப்படின்ற பாகத்துல சொல்றாங்க. நம்ம பாக்குறோம் இல்லையா, மகாபாரதத்துல இந்த ஸ்லோகம் வருதுன்னு. அதுதான் நம்ம நிறைய பாக்குறோம். இறப்பு அப்படின்றது விட்டுட்டு உடனே எல்லாத்தையும் விட்டு போற ஒரு நிலை தான். ஆனாலும் மயங்கி இருக்கும். இதுதான் இதுதான் என்னோட ஃபேமிலி, என்னோடது நான், எனது அப்படின்ற நிலை. அது வந்து ரொம்ப துரதிருஷ்டமான ஒரு நிலை அப்படின்றத பிரபுபாத் இங்க அழகா சொல்லியிருக்காங்க. இவ்வாறாக பேரளவையான நாடு, வீடு, நிலம், குழந்தைகள், மனைவி, சமூகம், செல்வம் முதலிலே சேகரித்து நாம் மாயில் சிக்கிக் கொண்டுள்ளோம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இதுதான் என்னோட நாடு, என்னோட வீடு, என்னோட நிலம், என்னோட குழந்தை, எதுவுமே நம்மளது இல்லை இல்லைங்களா? எல்லாம் கிருஷ்ணாவது, நம்மளையும் சேர்த்து. இவை மாயால் உண்டாக்கப்பட்ட பொய் தோற்றங்கள் ஆகும். இததான் இல்யூஷன், மாயா சக்தி. எல்லாம் இல்லாததெல்லாம் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம என்ன பண்றோம்? நம்ம வந்து அது பின்னாடி நம்ம போறோம். மேலும் மாயில் உந்துதலால் பொய்யான இவ்வுடைமைகளை காப்பாற்றிக் கொள்வதற்காக நாம் ஒருவருடன் சண்டை போடுகிறோம். இதுவும் இருக்கு இல்லையா? எல்லாம் நம்மளதுன்னு காப்பாத்திக்கிறதுக்காக நம்ம என்ன பண்றோம்? சண்டை. ஒரு சின்ன லேண்டுக்காக பரம்பரையா சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. அவங்க சண்டை போட்டு அப்புறம் குழந்தைங்க, அப்புறம் பேர குழந்தைங்க, அப்படியே சண்டை போட்டு நிம்மதி இல்லாத வாழ்க்கை. ஒரு சின்ன நிலத்துக்கு. ஆனா சண்டை போட்டவங்களாம் போயிடுவாங்க. அந்த லேண்ட் அங்கேயே தான் இருக்கும் இல்லையா? அதை நம்ம பாக்குறோம். ஆன்மீக அறிவை வளர்த்துக் கொள்வதன் மூலமாக எப்ப நம்ம நாலேஜ், டிரான்சென்டென்டல் நாலேஜ், வெறும் மெட்டீரியல் படிப்பு இல்ல, ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் நம்மளுக்கு பகவத்கீதை, பாகவதம் மூலியமா, அதுவும் பானபை பரம்பரா மூலியமா நம்ம லேர்ன் பண்றோமா, நம்மளுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிடும். இது டெம்பரவரி, இது நம்மளுக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் இல்லை, இது பெர்மனன்ட், நம்ம ஆன்மீகத்துல இதெல்லாம் நம்ம லேர்ன் பண்றோம். இந்த பௌதிக பொருட்கள்னால் நாம் அடையக்கூடிய நன்மைகள் எதுவும் இல்லை அப்படின்றத தெரிஞ்சுட்டு என்பதை நம்மால் உணர முடியும். அப்பொழுது உடனடியாக நாம் பௌதிக பற்றுதலிருந்து விடுபடுவோம். பகவானுடைய பக்தர்களின் சகவாசத்தினால் இது எப்படி ஏற்படும்? சரி, ஓகே, நம்ம வந்து இவ்வளோ கோர் ஹார்ட் வரைக்கும் என்னோட குழந்தை, என்னோட ஃபேமிலி, என்னோட நிலம், என்னோட வீடு, அதெல்லாம் இருக்குல்ல, ஹார்ட்ல ரொம்ப கோர். அப்ப அது எப்படி, அதுல இருந்து எப்படி வெளில வரும்னா, இந்த பக்தர்கள் சகவாசம்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். பானுபேட் பரம்பரால பானுபேட் குரு கிட்ட நம்ம வந்து நம்மள சரணாகதி பண்ணிக்கும் போது, டிவோட்டிஸ் அசோசியேஷன் இருக்கும்போது நம்மளால என்ன பண்ண முடியும்? அந்த பால்ஸ் ஈகோல இருந்து நம்மளால வெளியில வந்து அந்த சொரூப நிலையை நம்மளால உணர முடியும். எதெல்லாம் டெம்பரரி, எதெல்லாம் அப்பதான் அந்த நாலேஜ் நம்மளுக்கு கிளியரா தெரியும். அது வரைக்கும் இல்யூஷன்ல இருந்ததுல அதெல்லாம் விலகி, ஓ இதுதான் அப்படின்னு நமக்கு தெரிய வரும். அப்ப பக்தர்கள் சகவாசம் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுதான் இம்பார்ட்டன்ட். பௌதீக வாழ்வை பற்றிய சந்தேகங்கள் உடனடியாக கலைந்து விடப்படுகின்றன. அப்ப நம்மளுக்கு அந்த டவுட்ஸ் எல்லாம் நம்மளுக்கு போயிடுது. அவர்கள் குழப்பமடைந்துள்ள இதயத்திற்குள் தெய்வீக ஓசை புகுத்தி ஒருவரை எல்லா துன்பங்களிலிருந்தும் மாயிலிருந்தும் விடுவிக்கின்றனர். அப்ப டிவோட்டிஸ் எவ்வளவு அழகா டிவோட்டிஸ் நமக்கு கைட் பண்றாங்கன்னு பாக்குறோம். சரிங்களா? மாயை என்ன, இது டிரான்சென்டென்ட் சொல்லி அதுல இருந்து எப்படி வெளியில வர்றது, அதுவும் அந்த தெய்வீக ஓசை, டிரான்சென்டென்டல் சவுண்ட். பகவத்கீதை திரும்ப திரும்ப கேட்கும்போது, பாகவதெல்லாம் திரும்ப திரும்ப கேட்கும்போது எல்லாம் நம்மளுக்கு என்ன ஆகுது? அந்த மெட்டீரியல் இம்பார்ட்டன்ட் இல்ல, ஸ்பிரிச்சுவல் தான் இம்பார்ட்டன்ட்ன்றத டிவோட்டிஸ் அவ்வளவு நம்மளுக்காக பிரயத்தனம் பண்றாங்க. பௌதிக வாழ்வில் தவிர்க்க முடியாதவையான பிறப்பிறப்பு, முதுமை மற்றும் நோய் ஆகியவற்றில் உருவில் தோன்றும் உறுதியான பௌதிக சட்டங்களினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அதிலிருந்து விடுதலை அடைவதற்கான வழி மேலே தரப்பட்டுள்ளது. அப்ப டிவோட்டிஸ் அசோசியேஷன் வேணும், டிரான்சென்டென்டல் நாலேஜ் வேணும், பகவானோட அனுகிரகம் வேணும், பானபேட் பரம்பரால் நம்ம ப்ராக்ரஸ் ஆகணும். சரிங்களா? இதெல்லாம் பகவத்கீதையிலேயே நம்மளுக்கு பகவான் தர்மம் அப்படின்ற முறையில் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுதான் போரினால் துன்பத்திற்குள்ளான குரு வம்சத்தை சேர்ந்த குடும்பத்தினர் மரண பிரச்சனையில துன்பத்துக்குள்ளாயினர். அறிவுரை கூறி பகவான் அவர்களை சமாதானப்படுத்தினார் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இப்ப நமக்குமே மெட்டீரியல் விஷயங்கள்ல அதான் முன்னாடி சொன்னதுதான், டிவோட்டிஸ்க்கு இருந்த பிரச்சனைகள் நம்மளுக்கு ஒரு டிராப் கூட கிடையாது. ஆனால் நம்ம என்ன பண்ணோம்னா, என் வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டம் இருக்கு, இவ்வளோ சிரமம் இருக்கேன்னு நம்ம வந்து வேதனைப்பட்டுட்டு இருப்போம். அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, மெட்டீரியல் விஷயங்கள் டெம்பரவரி, இறக்குற வரைக்கும் தான் அதெல்லாம் நம்மளுக்கு, அதெல்லாம் உண்மைன்னு தெரியுது, அதெல்லாம் எதுவுமே நம்மளது இல்லை. அதனால நம்ம கிருஷ்ணாவோட டிவோட்டி, பகவானுக்கு பக்தி பண்ணோம். அப்ப இந்த மெட்டீரியல் வேர்ல்டு எப்படி ஹேண்டில் பண்ணாலும் விலைக்கிண்டமான பகவான் அதை தான் சொல்லலை நமக்கு. அர்ஜுனன் என்ன சொன்னாங்க? போர் பண்ணு அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்ப நம்மளோட டியூட்டி
இந்த வாழ்க்கைன்ற போராட்டத்திலயும் நம்மளோட டியூட்டியை பண்ணணும். அதையும் நம்ம கரெக்டா பண்ணணும். அட்டாச்மெண்ட் இல்லாம டிட்டாச்ட் மூட்ல பகவானோட சொத்து எல்லாமே அப்படின்ற மாதிரில ஃபேமிலில இருந்து நம்மளையும் சேர்த்து நினைச்சு நம்மளோட லைஃபை அவங்களுக்கு செய்ய வேண்டிய டியூட்டியை நம்ம கரெக்டா ப்ராப்பரா செய்யணும். ஆனா அட்டாச்மெண்ட் இல்லாம கிருஷ்ணா கிட்ட மட்டும் அட்டாச்மெண்ட் வச்சுட்டு ஸ்பிரிச்சுவலா நம்ம நல்ல ப்ராக்ரஸ் ஆகும். டிவோட்டிஸ் அசோசியேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சேவை நல்லா பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்ருபுஷ்ய கிருபா சிந்து பய வச்ச பதிதானாம் பாவனி வைஷ்ணவ நம்ம அனந்த கோடி வைஷ்ணவ ஸ்ரீல பிரபாத் விஜய். ரொம்ப அழகான ரியலைசேஷன்ஸ். நம்ம என்ன பண்ணணும்ன்றத ரொம்ப அழகா பாக்குறோம். ஒன்றும் வேணாம், டிவோட்டிஸ் அசோசியேஷன்ல இருந்தா போதும், மற்றதெல்லாம் தானா நல்லபடியா நமக்கு நடக்கும். சரிங்களா? நம்ம சேவை நல்லபடியா நம்ம பண்ணணும், கிரந்தங்கள் நல்லபடியா நம்ம வாசிக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கோயில கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. நல்லா என்ஜாய் பண்ணீங்களா மாதாஜி?